ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புகிறோம். ட்ராவல் வித் ராமன் ஃபேமிலியில் வந்து அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடிய எபிசோடு வந்து வேறு எதுவும் இல்லை, கன்னியாகுமரி மாவட்டத்தில் தக்கலைக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த மருந்துக்கோட்டை மலை தான். நான் பார்க்குறீங்களா, இந்த மலைக்கு கீழே ஒரு நல்ல ஒரு வியூ பாயிண்ட் இருக்குது, நல்ல லொக்கேஷன். நம்ம அந்த மலைக்கு அப்புறம் அந்த மலையில் வந்து அதுக்கு கீழே ஸோ அங்கே போக முடியாது. அங்கேயும் நாங்கள் ஒரு நாள் உங்களை கண்டிப்பாக கூட்டிகிட்டு போகிறோம். ஆனால் இன்னைக்கு போக முடியாது. பொன்முடி எல்லாம் இருக்குல்ல, அதை விட்டு வேற லெவல் ஸ்பாட். இப்போ பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் அந்த பனி மேகம் எல்லாம் எப்படி போகுதுன்னு. ஸோ அந்த இடத்துக்கும் நாங்கள் உங்களை கண்டிப்பாக கூட்டிகிட்டு போவோம். அதுக்கு முன்னாடி நம்ம கன்னியாகுமரியில் இப்போ வந்து பைக்கர்ஸுக்கெல்லாம் ரொம்ப ஃபேவரட்டாக ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்கக்கூடிய இந்த மருந்துக்கோட்டை தான் நாங்கள் உங்களை கூட்டிகிட்டு போக போகிறோம். இந்த பைக் ட்ரைக்கிங் எல்லாம் எப்படி போகிறோம் அதை ஃபுல் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நீங்கள் வந்து கண்டிப்பாக இங்கே ஒரு நாள் வந்து விசிட் பண்ணுங்கள். வண்டி ஸ்டார்ட் ஆகலையா மச்சி? என்னாச்சு? இதுதான் நம்ம வந்து வந்த வழி. மருந்துக்கோட்டையோட இந்த ட்ரக்கிங் ஏரியா வந்து ஸ்டார்ட் ஆகக்கூடிய அந்த ரோடு இதுதான். அங்கே பாருந்துச்சு இந்த மலை இப்போ நம்ம போகிறோம்ல, இதுதான். இதிலேருந்து கொஞ்சம் தூரத்துக்கு ரோடாக தான் இருக்குது. அதுக்கு மேலே தான் வந்து ரொம்ப ஆஃப் ரோடாக இருக்கும். ஸோ அதெல்லாம் எப்படி போகிறோன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி கொஞ்சம் சின்ன அருவி ஏரியெல்லாம் வர மாதிரிலாம் நிறைய இடங்கள் இருக்குது. நல்ல ஒரு ஸ்பாட்டு. போகிற வழியிலேயே நிறைய வியூ பாயிண்ட் இருக்குது, அதையும் நாங்கள் காமிக்கிறோம். ஒரிஜினல் இடத்தையும் போகும். எனக்கு பைக்கை வந்து ஆஃப் பண்ண முடியல, ஏன்னா ரொம்ப நாளா எடுக்காம போட்டு வண்டி வந்து எப்படி ஸ்டார்ட் பண்ணா நீங்களே பாத்துருப்பீங்க. அவங்க ஒரு கையால் வேற, இது வேற. இங்க போய் ஆஃப் ஆச்சுன்னா அவ்வளவுதான் முடிஞ்சு. இப்போ மக்கள் வந்து ஒரு 500 மீட்டர் மேலே வந்துருக்கோம். இங்கே பாருங்க, நல்ல ஒரு வியூ பாயிண்ட். சாம், நான் அன்னைக்கு சொன்னேன் இல்லை, ஒரு மலை நாங்கள் வந்து கிளைம் பண்ணோம். இப்போ கூட அங்கே நிறைய பேர் இருக்காங்க. மச்சி, அந்த மலையை ஒழுங்கா சாமி, அந்த மலை எப்படி இருக்குன்னு பாருங்க. பயங்கரமாக த்ரில்லாக இருக்கும் மேலே ஏறுறதுக்கு. நாங்கள் ஏறி இருக்கோம் ஆல்ரெடி. சாம் ஒரு நாள் கூட்டிகிட்டு போகிறேன். கண்டிப்பாக ஒரு நாள் கூப்பிட்டு போகிறேன். ஏறி இருக்கேன் அந்த மலையை. நானும் ஒரு நாள் போனோம், உங்களுக்கு எக்ஸ்ப்ளோர் பண்ணி காட்டுறோம். ஆக்சுவலாக இந்த மலையை நம்ம போய் ஒரு வியூ பாயிண்ட் நாங்கள் காட்டுறோம்னு சொல்கிறோம்ல, மருந்துக்கோட்டை. இந்த பைக்கர்ஸ் எல்லாம் போய் ஃபோட்டோலாம் எடுத்து போடுறாங்கல்ல, அந்த இடத்துல இருந்து உங்களுக்கு இந்த மலை எப்படி தெரியுது அப்படிங்கிறதையும் இதுல இருந்து எவ்வளோ தூரம் அது இருக்குன்னு உள்ளதை நாங்கள் காட்டுறோம். எவ்வளோ இருக்குன்னு பாருங்க. ஓகேவா, போகலாம். மருந்துக்கோட்டை கீழே மலையிலேருந்து கிட்டத்தட்ட ஒரு 1.5 கிலோமீட்டர் மேலே வந்துட்டோம். வியூ பாயிண்ட்லாம் பார்த்துட்டு வந்துருப்பீங்க. ஸோ அது பக்கத்தில் வந்து 2 மலைக்கு இடையில வந்து ஒரு அருவி பாயிற மாதிரி ஏதோ சவுண்டு கேட்டுகிட்டே இருக்குது. எங்களுக்கு இங்கே வரும்போது வந்து ஒரு சின்ன ஒரு சவுண்டு கேட்டுச்சு, ஏதோ தண்ணி பாயிற மாதிரி. இதில் ஒரு பார்த்தா ஒரு சின்ன ஒரு வழியும் தெரியுது. சரி, உள்ளே போய் என்ன பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ராம் சொன்னான். சரி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்ப்போம், என்ன இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். ஏதாவது இருக்கும். என்ன இருக்கும்? ஒன்றும் இருக்காது. போட வண்டி பார்க்கலாம். பார்த்தாலே ஏதோ பள்ளத்தாக்கு போல இருக்கு. என்ன நம்பி வரலாம் நீ? தைரியம். என்ன நம்பி தான்டா வர முடியாது. அந்த சைடு பெரிய பள்ளமா இருக்கு, பார்த்துவா. மக்களே எங்கேயோ சாவது கூட்டு போறான்னு நினைக்கிறேன். இல்லை கண்டிப்பா போகணுமா ராம? கண்டிப்பா போகணுமா? கமான் கமான். நம்மள தூக்கு கூட இந்த மருந்துக்கோட்டையில மலையில மட்டும்தான், பைக்ல மட்டும்தான் ட்ரெக்கிங் போகலாம் நினைச்சிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு வந்து இல்ல கால் வழியாகவும் நாங்கள் ட்ரெக்கிங் போய் மக்களே. இது என்ன அட்டை? 1000 கால் அட்டையா? இது என்ன அட்டை? இது நம்ம அடிக்கடி வீட்டுக்கெல்லாம் வரும், அப்படிதானே ராமு? பிடிச்சி ராமு சட்டை எவ்வளோ போடுவோமா? வாங்க மக்களே.
போக போக நல்ல அருவி சவுண்டு கேட்குது. நான் போகிற வழி கரெக்டாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ இந்த ஒரு வழி தான் இருக்கு. இங்கே ஏதோ ஒரு சின்ன ஒரு வழி மாதிரி ஒன்று இருக்குது, அங்கே தான் நம்ம தேடி போயிட்டு இருக்கோம். நல்ல தண்ணி பாய சவுண்டு கேட்கு. இந்த மலையிலே வந்து மிருகங்களோட நடமாட்டம் இருக்கு. மக்களே நத்தை இங்கே பாருங்க, சின்னதாக ஒரு நத்தை இருக்குது. அதை ஒன்றும் டிஸ்டர்ப் பண்ணாது. அது அப்படியே ஏதோ தோடெல்லாம் இருக்கும்ல மச்சி. என்ன மச்சி, இது நத்தை போல தான் இருக்குது. நத்தை தான், அது தெரியாது. சின்ன நத்தை, சின்ன நத்தை. சின்ன நத்தை தோடு இருக்காது. இந்த வழிக்குள்ள தான் போக போகிறோம். ஆறு மச்சான் என்ன காப்பாத்து. என்னாச்சு? இங்கே எங்க இங்கே பாரு முள்ளா. அதே தான் என்ன பையன் மச்சான். ஓகே. இங்கே பாரு என்ன லாக் பண்ணி வச்சிருக்கு. பார்த்து எடுத்து போகணும். சரி வழி விடு. கையெல்லாம் குத்துது மாப்பிள. நீ எடுக்கல எனக்கு சைடில் வருது. ஏன் சட்டையிலேருந்து எடுத்து விடல? நான் எடுத்து விட்டு பல வழியில ஆச்சு. அப்படி பிடிச்சி நான் போயிடுறேன். நீ பிடிச்சி போய் தான் கிடக்கு. மக்களே இது ஒரு சின்ன ஒரு முள் இது மாதிரி ஃபுல்லாகவே முள்ளாக இருக்குது. இது ராமு சட்டையில் மாட்டிட்டு கையிலலாம் குத்தி கிழிச்சு விட்டுட்டு. அப்படியா கேமராமேனு கையிலலாம் குத்தி கிழிச்சுட்டு ஃபுல்லாகவே இந்த இதாக தான் இருக்குது. ஃபுல்லாகவே முள் சாலெல்லாம் குத்தி கிழிக்குது மாப்பிள. ஒருத்தனை வந்து ஒரு முள்ள செடி வந்து ஃபுல்லாகவே மக்களே இங்க பாருங்க. சாரி மாப்பிள, சும்மா மாப்பிள ஏதோ பெரிய கை மாப்பிள செடி பூச்சி வருது மாப்பிள. நில்லு கொஞ்சம் பொறுமையா இருக்கு. ஒரு கம்மி போ மச்சான் போற வேற ஏதாவது வழி இருக்கான்னு மக்களே. சம்பவம் வந்துருக்கு கேட்டீங்களா? எல்லாம் நடுக்கு வந்துருக்கு. எல்லாம் நடுக்குன்னு நினைக்கிங்க பாருங்க. எல்லா மரமும் எல்லாம் தலைவலியா விழுந்துருக்கு மக்களே. கையெல்லாம் இதாயிடுச்சு. அந்த செடி என்ன செடின்னு தெரியல. என்ன செடி? முள்ளு செடி தான். ஆனா அது வந்து பட்ட இடத்துல எல்லாம் கொஞ்சம் லைட்டா ஊறது மாதிரி இருக்கு. முள்ளு குத்தி ஒரு மனுஷன் வந்து போராடிட்டு இருக்கான் உயிருக்கு. கேமரா குண்டா. நான் நல்லா சொன்னேன். மேல போயிட்டு அங்க இல்ல ஒரு அருவி சவுண்ட் கேட்கு. நம்ம போயே ஆகும். இன்னும் அருவியே காணல. வாங்க அப்படி போ. லொகேஷன் கிட்டி கம் ஆன். கிட்டத்தட்ட கிட்ட வந்துட்டோம். வாங்க. இந்த இடத்துல கொஞ்சம் வழுக்கும், பார்த்துட்டு வாங்க. பெரிய அருவி கேட்டியா? நீங்க சாடி குளிக்கலாம். மக்களே பெரிய அருவின்னு நினைச்சு வந்தா ஒரு சின்ன ஒரு என்னடா இது குட்டி அருவி. சவுண்ட் எல்லாம் கேட்கும்போது உண்மையிலே வந்து பயங்கரமா இருந்துச்சு. ஆனா இது வந்து ஒரு குட்டி அருவி. அப்படி மக்களே வாங்க. இந்த சவுண்டு தான் மேல இருந்து கேட்டுட்டு இருந்துச்சு. இந்த அருவி தான். கொஞ்சம் அங்க காட்டு. இது ஒரு சின்ன ஒரு இது மாதிரி. இங்க வா. கொஞ்சம் கூட கோக்கு. முள்ளா குத்துது மாப்பிள. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இது வந்து தண்ணி வந்து ஊற்று, நம்ம மலையிலேருந்து வரக்கூடிய அந்த ஊற்று தண்ணி ரொம்ப ரொம்ப பியூராக இருக்கும். நம்ம வீட்டுக்கு வரக்கூடிய தண்ணியை குடிக்க வர இந்த தண்ணி வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். குடிச்சு போமா வந்து குடிக்கலாம். நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு. அந்த அட்டையும் தூக்கி சேர்த்து வச்சு குடிச்சானா நல்லா இருக்கும். நமக்கு வீட்டுக்கு வர தண்ணியை விட இது வந்து எவ்வளோ. ஆமாம் மக்களே, பல சாக்கடைகள் நீ இதெல்லாம் கலந்து எடுத்து வரக்கூடிய தண்ணி தான் நம்ம வீட்டுக்கு வருது. அதை கூட நம்ம ருசிச்சு இல்லை. இந்த தண்ணி அப்படி இல்லை, அவ்வளோ பியூர் தண்ணி அப்படி இல்லை. விழுந்துடாத. அங்கே போகண்டாமா மாப்பிள்ள உள்ள உள்ள போறியா? மக்களே, ஸோ அந்த அருவியை நாங்கள் கண்டுபிடிச்சிட்டோம். இதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம இங்கே வரோம். அப்படிதானே ராமு? ஃபர்ஸ்ட் டைம். எல்லாம் முள்ளெல்லாம் குத்திட்டு இங்கே எங்கள் அட்டையாக ஃபுல்லாகவே இதெல்லாம் வந்து நம்ம வீட்டுக்கிட்ட எல்லாம் பார்க்கலாம். இந்த அட்டை இதெல்லாம் தான் மட்டும்தான் இங்கே இருக்குது. மற்ற மாதிரி நிறைய முள்ளாக இருக்குது. இந்த அருவி சவுண்டை பார்த்து தான் நாங்கள் ஏமாந்து வந்தோம். பட் இருந்தாலும் ஒரு நல்லா இருக்குது. போமா ராம, மேலே போமா, ட்ரெக்கிங் போமா.
நடந்து வந்த ட்ரெக்கிங் முடிந்தது. இப்போ நம்ம வந்து அடுத்ததாக பைக்கில் வந்து அந்த ஆஃப் ரோடில் போய் பார்க்கலாம். என்ன சொல்கிற மாதிரி போகலாம். இந்த ஆஃப் ரோடில் எல்லாருமே புல்லட்டு இந்த என்ன ஹிமாலயாஸ் எல்லாம் வரலாம்னு ட்ரை பண்ணுவாங்க. ஆனால் நாங்கள் 2 பேரும் வந்து R15 போகலாம், டாஸ்க் எடுத்து R15 போகலாம் அப்படின்றது இருக்கும். ஸோ வாங்க போகலாம். இது என்ன செடி மாதிரி இருக்கு, அதை சொல்லிடு. இது பார்க்கறதுக்கு கிட்டத்தட்ட நிறைய பூத்து நிற்கி பாருங்க. கொஞ்சம் பக்கத்தில் வா. இது வந்து செட் ஆஃப் பூ நிறைய பூத்து இருக்கு. இது வந்து பிங்க் கலர்ல இருக்கு, ஒயிட் கலர். இது என்னது அப்படிங்கறத வந்து தெரிஞ்சுன்னா தயவுசெய்து நீங்க கமெண்ட் பண்ணுங்க. எங்களுக்கு உண்மையிலே தெரியல. புதுசா எக்ஸ்ப்ளோர் பண்ணணும்னு ஆசை தான். என்ன பாருங்க. ஐயோ டேய் பூச்சிராத. பூக்கியாத. ஓகே பாருங்க. இது என்ன பூன்னு தெரிஞ்சிருந்தா கண்டிப்பா வந்து கமெண்ட் பண்ணுங்க. போலாமா ராம்? போலாம். நமக்கு அப்படி ஓகே. இந்த மாதிரி இடங்களுக்கு மரத்துல எல்லாம் வரும்போது இப்படி பிடிச்சி யாரெல்லாம் நினைச்சு பிடிக்காதீங்க. ஏன்னா வந்து ஏதாவது அட்டை ஏதாவது ஒட்டிட்டு இருக்கோம், அப்படியே கையிலையோடு எடுத்துருவீங்க அட்டை. மக்களே போனது மாதிரி மேலே வந்துட்டோம். உயிரோடி வந்து சேர்ந்துட்டோம். சரி இனி மேலே போகலாம். இனி வெயிட் பண்ண முடியாது, மேலே போயிடலாம். மச்சான் கீழே மறந்து கீழே வச்சுருங்க. கீழே மறந்துட்டியா? லூசு பாக்கி எங்கே வச்ச கீழே? பாக்கெட்டில். ரெண்டு நானும் ஷாக் ஆகிட்டேன். கீழே கீழே வச்சுட்டு வந்துட்டேன். வண்டி ஸ்டார்ட் ஆகுது. கிட்டத்தட்ட வந்து மணி வந்து 4:30 தான் ஆகுது. ஆனால் இங்கே எவ்வளோ இருட்டாக இருக்குன்னு பாருங்க. அன்பா தோட்டத்தில் உள்ளதா? சக்கியா விலைக்கா கொண்டு போறீங்க? இல்லை வீட்டுக்கு உங்கள் விலையில் உள்ளதா? ஆமாம் உங்கள் விலை தான். ஆமாம் இங்கே எங்கே இருக்கு? அது கொஞ்சம் மேலே தான். எத்தனை ஏக்கர் இருக்கு? ஏக்கர்லாம் தெரியாது. அப்படியா? சரி சாப்பிடு மகா. சாப்பிடு போல அண்டி அப்படி போகிறது அப்படியே. இந்த மருந்துக்கோட்டை வர லெஃப்ட் ரோடு கட்டாயி வந்தோம்ல, ஆஃப் ரோடில் என்னெல்லாம் பாடுபட்டு வந்தோம்ல பார்த்துருப்பீங்க வீடியோவில். ஸோ அதுக்கு அடுத்து வர வழியில தான் அந்த அருவி மாதிரி வரக்கூடிய இந்த மலை குன்றுக்கு இடையிலேருந்து தண்ணி வருது. இது இருக்குது. ஸோ அதில் தான் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் இந்த ஹட்சன் நம்ம ஃப்ரெண்டு ஹட்சன்லாம் குளிக்கிறதுக்கு வந்திருக்காங்க. இங்கே இது வந்து ஒரு அருவி மாதிரி, ஒரு சிற்றருவி மாதிரி. ஸோ இப்போதைக்கு கொஞ்சம் தண்ணி வந்து கம்மியாக தான் இருக்குது. பட் இருந்தாலும் தண்ணியெல்லாம் ரொம்ப குளிர்ச்சியாக இருக்கும். இதுக்கு மேலே நாங்கள் வந்த போதெல்லாம் பார்த்துருக்கோம். இங்கே நீங்கள் அடிக்கடி வர்றது? நான் அடிக்கடி. இது ஒரு சூப்பரான ஒரு ஸ்பாட் இல்லை? செம்ம பிளேஸ். வேற லெவல். தண்ணி எல்லாம் தேனு மாதிரி இருக்கும். ஸோ மக்களே இப்போ வந்து கிட்டத்தட்ட அந்த பேட் ரோட்ஸை வந்து கொஞ்சம் தாண்டிட்டோம். ஸோ இனிமேல் வந்து இதே மாதிரி ரோடு தான். கொஞ்சம் பேக்கில் காட்டு. கொஞ்சம் தூரம் தான். ஸோ இனிமேல் கொஞ்சம் தூரம் தான். இனி இந்த மாதிரி ரோடு நல்லா தான் இருக்கும். ஸோ போகலாம் மேலே. போகலாம் வரோம். ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. மேலே வந்து என்னன்னா கொஞ்சம் நம்ம கண்ணனூர்லேருந்து நவீன்லாம் வந்திருக்காங்க. ஸோ நவீன் கேங்கெல்லாம் மேலே தான் இருக்குது. ஸோ அங்கே போய் பார்க்கலாம். அவங்க மேலே தான் இருக்காங்க. யாருடா நீ? When you feel it's hopeless, when you think that you lost, oh, I will take your hand and we'll rise up from the dust. Oh, here we go.
ஸோ இதுதான் அந்த மருந்துக்கோட்டை அந்த லொக்கேஷன் சூப்பராக இருக்குது. ஒரு செகண்ட் ஷாக் வேறு நம்மளையும் தள்ளி விட்டுருவோம் போல இருக்கு. பாரு பசங்க ரசிச்சிருக்காங்க. ஸோ இதுதான் அந்த மருந்துக்கோட்டை லொக்கேஷன். நிறைய பேர் பைக்கிங் எல்லாம் அதை வரதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ கீழே வச்சு ஒரு மலையை காட்டியிருந்தோம்ல, நாதாரி தான் அந்த மலை. ஸோ அந்த மேலே யாருன்னதா சொன்னால நான் யாரும் இந்த நாதாரி தான் ஏறி இருக்கான். இன்னொரு நாள் நம்ம இன்னொரு வீடியோவில் நம்ம அந்த மலையை நம்ம ஏறி காட்டுறோம். ஸோ இதுதான் அந்த லொக்கேஷன் சூப்பராக இருக்குது. இது வந்து தக்கலை பக்கத்தில் ஒரு 2 கிலோமீட்டர் சுற்றுவட்டார பகுதியில் வந்து இருக்குன்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? ஸோ நாகர்கோவில் பசங்க கூட வந்திருக்காங்க, அந்த அளவுக்கு ரீச் ஆகுது. அப்படி தான் நமக்கா நாகர்கோவில் தானே பாருங்கள், டிஃப்ரெண்ட்டாக ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு போயிருக்காங்க. ஸோ வேறு அப்புறம் நவீன் நம்ம கேங் எல்லாம் வந்து கொஞ்சம் மேலே இருக்காங்க. ஸோ அவங்கள போய் பார்ப்போம். நம்மளை வசமாக கலத்து விட்டு மேலே என்ன பண்ணிட்டு இருக்காங்க, வாங்க என்ன பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். சவுண்டு மட்டும் கேட்குது. சாரி மக்கள், இது வேற ஆள், வேற டீம் மச்சான். இவன் சொல்லலான்னு சொல்லிட்டு போய் இறங்க அட்டி வாங்கி தருவான். இவனை பையன் ஃப்ரெண்டில் விடுவோம். இது ஒரு நல்ல வியூ பாயிண்ட். கொஞ்சம் தூரத்தில் பாருங்க, நம்ம நண்பர்கள் எல்லாம் உள்ள இருந்து டீ குடிச்சிட்டு இருக்காங்க. நம்மளும் போய் டீ குடிப்பாங்க. டீ குடிக்க வேண்டிய இடத்த பாருங்க மக்களே. கரணம் தப்பனா மரணம் சொல்ல மாதிரி. கமான் கமின். நிதின் பார்த்தோம். வாங்க. சூப்பரா இருக்கா? வேற லெவல்ல இருக்கா? வேற லெவல் லொகேஷன். வாங்க அப்படியே போ. இப்படி மரத்தை எல்லாம் காட்டிட்டு இது என்ன இடம் கேட்டா தக்கலை சுற்றி விட்டார போகுது. தக்கலை சுற்றி விட்டார போகுது. மக்களே பாருங்க, எனக்கு ஃபேவரட் வந்து வச்சிருக்கேன். எங்க வாங்க இந்த வாழைப்பழ பஜ்ஜி. பைசா தந்துட்டு போங்க தம்பி. மாஸ்டர் ரீன் அண்ணன், நீங்க எங்கள்கிட்ட பைசா கட்டிட்டீங்க என்ன நீங்க? ஸோ இவர் தான் வந்து கராத்தே மாஸ்டர், வேற என்ன குக்கிங் மாஸ்டர், எல்லா மாஸ்டரும். ஸோ வந்து வாழைப்பழ பஜ்ஜி நம்ம எடுத்து சாப்பிடலாம். டீயா? நன்றி நண்பா. என்ன பான்சர் யாரு? க்ளோஸ் அப் பான்சர் சாம்ஜோ. ஆமா. பால் ஊத்து ராம். போதும். டன் டன் டன். என்ன சோ இப்படி ஒரு லொகேஷன்ல மக்களை நீங்க போகும்போதும் பிராண்டி சாரம் இதெல்லாம் வாங்கிட்டு போறாங்க. இந்த மாதிரி டீ காஃபி இந்த மாதிரி லொகேஷன் எல்லாம் வாரதெல்லாம் ஓகே தான். பட் வந்து இந்த மாதிரி சும்மா நார்மலா இந்த டீ இந்த மாதிரி பஜ்ஜி எல்லாம் வந்து சாப்பிடுங்க. அதுபோல இந்த நவீன் அண்ணன் சொன்னது போல தயவு செய்து வந்து இந்த குவார்டரு பீர் பாட்டில் எல்லாம் எடுத்துட்டு வந்து இங்க வந்து இது பண்ணணும். அதே போல இந்த மாதிரி விஷயங்களை கொண்டு வந்தாலும் இந்த ட்ராஷ் கேன்ல கொண்டு போட்டுருங்க, இதுலயே கொட்டிட்டு போகாதீங்க. அதான் அப்படிதானே நவீன் அண்ணா சொன்னீங்க? தம்பி கீழே போகாத, கமந்தா கீழோட்டு போயிருவா. உள்ளவே பாருங்க, மச்சி வேண்டாம், கிட்டே வராது. அப்போ அப்படி வயசுல வரேன். சீக்கிரட் வடையில தெரிஞ்சு இந்த மாதிரி ஒரு லொக்கேஷன்ல ஒரு வடை நினைச்சே பார்க்கல. நவீன் அண்ணா, கோடி நன்றிகள் நவீன் அண்ணா. சாயா ஏதாவது ஒரு ஆயா வடை சுட போடலான்னு நினைக்கிறேன். இங்க இவ்வளவு கூட்டம் வர்றதுனால மக்களே மருந்துக்கோட்டையில இருந்து நிறைய கூட்டம் வந்துட்டு இருக்கான். ஸோ அதனால ரீன் அண்ணா வந்து இங்க ஒரு வடை கடை போட போறாரு. இங்க வச்சு வடை கடை போடணும். வடையும் சாயம். நவீன் அண்ணா, இந்த லொகேஷனை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? நவீன் அண்ணா, இங்க பக்கத்துல வாடா. 6 மணிக்கு மேலன்னா வேற லெவல். 6 மணிக்கு மேலனா இருட்டிரும். அப்படிதானே? சாரி இருட்டிரும். அப்படிதானே? 6 மணிக்கு மேலனா இருட்டிரும். அதுக்கு முன்ன முன்ன பகல்ல நல்லா எல்லாரும் கலாய்க்காங்க மக்களே. யாரி வரும்போது ஆஃப் ரோடிங்ல விழுந்தியான்னு. இது ஃபேஷன்னு சொல்லி கொடுங்க மக்களே.
இந்த க்ளோஸ்அப்ல ஃபேஷனை காட்டி விடு மச்சி மக்கள். ஆமா பாருங்க நல்லா பாருங்க. இது பைக் இல்லாம கீழே பாறையில முட்டு ஊனி நடந்த மாதிரி இருக்கு. ஸோ மக்களே பாருங்க, இந்த மாதிரி ஒரு லொக்கேஷன்ல வந்துட்டு ரொம்ப ஆழமா இருக்கு மக்களே, பயமா இருக்கு. ஸோ இந்த மாதிரி ஒரு லொக்கேஷன்ல வந்து டீ எல்லாம் ஏற்பாடு பண்ணி தந்தா நம்ம நவீன் அண்ணா கொஞ்சம் ஃப்ரேம்ல வந்தீங்கன்னா நல்லா இருக்கும். இல்லை நாங்க இந்த டீ கடைசியில இந்த மாதிரி ஒரு ஸ்பாட் நம்ம அங்க லொகேஷன்ல தான் நீங்க வந்திருப்பீங்க, இங்க வந்துட மாட்டீங்க. உள்ள வந்து சவுண்ட் கேட்கல, இங்க வந்து பார்த்தா இங்க இருந்து எல்லாம் டீ அடிச்சிட்டு இருக்காங்க. டிஜே நவீன் நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்துல இருந்து பெஸ்ட் டிஜே அப்படிங்கிற கன்னியாகுமரி மாவட்டத்துல தமிழ்நாட்டுல சீரியஸா மக்களே, நீங்க டிஜே நவீன் நீங்க கூகுள் அடிச்சு பாருங்க, சூப்பரா தெரியும். அவர் ரொம்ப என்ன சொல்றது ஹம்பிளான ஒரு பர்சன், நல்ல ஒரு பர்சன், நல்ல ஒரு இது சூப்பரா மியூசிக் போட்டாருன்னா செத்து கிடக்காம கூட எழுப்பி ஆடுவோம். அந்த மக்களே டிஜே நவீனா இந்த ட்ரக்கிங் வந்து புதுசா ஒரு ஷூ போட்டுருக்காங்க. அது வீடியோல எடுக்கவே இல்லை, கையை கால் ஷூ எடுக்கிறது வழியில அந்த ஷூல தான் சாணாங்கி பட்டது. ஸோ வந்து மருந்துக்கோட்டை மேலே வந்துட்டு டிஜே நவீன் அண்ணன் வந்து டீ குடிச்சிட்டு இருந்தாங்க. ஸோ அவங்க டீம் கூட போய் நல்லா டீ வளைக்காய் பஜ்ஜி எல்லாம் சாப்பிட்டுட்டு நம்ம வந்து திருப்பி ரிட்டர்ன் பேக் டு மருந்துக்கோட்டையோட மெயினான ஸ்பாட்டு இதுதான். இந்த லொகேஷன் வந்து நம்ம டிஜே நவீன் அண்ணன் எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ என்ன தெரிகிறது என்ன தெரியுது, எங்க வீடு இருக்கு மக்களே. அங்க தெரியுது, அங்க அவங்க வீட்டுல வந்து இப்பதான் லைட் போட்டாங்களா, இப்பதான் தெரியுதா மக்களே. அங்க தெரியறது தான் வந்து பெரிய நாயகி, பெரிய நாயகி வட்டம், பெரிய நாயகி சர்ச் எங்களுக்கு சின்னதா குட்டியா தெரியுது, கேமரால தெரியாதுன்னு நினைக்கிறேன். அங்க தெரியுது, அந்த சைடு தட் சைடு. சோ கடல் எல்லாம் தெரியுது, அப்படிதானே? கடல் தாண்டாது இதுனா தெரியுது, மாஸ்க் தக்கல மாஸ்க்கும் தெரியுது. சரி மக்கா, வேற என்னெல்லாம் தெரியுது? நவீன் அண்ணா கேட்டு சொல்லு. கடமலை கொண்டு சர்ச் தெரியுதா? ஆமா. சோ வேற என்ன தெரியுது? கடல் தெரியுது. கடல் இல்லங்க, நாங்க எல்லாரும் படிச்ச ஆனாப்பா கண்ணனூர் தெரியுதானே? நம்ம அண்ணா கீழ ஆறு தெரியுது. கீழ என்ன ஆறு? என்ன அது காவிரி ஆறு. தயவுசெய்து ஒரு இம்பார்ட்டன்டான ஒரு விஷயம், இந்த இடத்துல வந்து பைக்கை விட்டுட்டு நிறைய பேர் வந்து ஃபோட்டோலாம் எடுக்கிறீங்க, ஓகே பிரச்சனை இல்லை, பட் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க சரியா? நமக்கு கொண்டு விட்டுட்டு இருக்கும்போது பயமாக இருக்காது, ஏன்னா நாங்களும் அப்படி தான் கொண்டு விட்டோம். மணி 6 இன்னும் வெளிச்சம் பயங்கரமாக இருக்குது. ஆமாம், மணி வந்து கரெக்டாக இப்போ வந்து 6 மணி நம்ம இல்லையா பாருங்க, 6 மணி கரெக்டாக ஆகுது. இன்னும் இங்கே பயங்கர வெளிச்சம் மாதிரி. கீழே வரும்போது வந்து கொஞ்சம் இந்த மரம்லாம் இருந்தனால கொஞ்சம் இருட்டு மாதிரி இருந்துச்சு. இந்த ஏரியாவும் வந்து ஒரு 7 ஆகும்போது ரொம்ப மிஸ்டாக வந்து ரொம்ப பனிமூட்டமாக இருக்கும். ஸோ வர்றவங்க வந்து தயவுசெய்து வந்து தண்ணி எல்லாம் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா அந்த பிளாஸ்டிக் பாட்டில் எல்லாம் கொண்டு தயவுசெய்து போடாதீங்க. நம்ம வீடு மாதிரி இதை பார்த்துக்கிட்டு இது பண்ணால் கொஞ்சம் கொஞ்சம் வர மக்களும் வரலாம். ஸோ இது வந்து டூரிஸ்ட் ஸ்பாட் ஒன்றும் கிடையாது, இந்த மாதிரி ஒரு லொக்கேஷன் இருக்குது அப்படிங்கிறது தான் ஒரு மேட்ரு. ஸோ இப்படி ஒரு வியூ பாயிண்ட் வந்து தக்கலை சுற்றுவட்டார பகுதியில் வந்து இருக்கிறது அப்படிங்கிறது வந்து ஒரு டிஃப்ரெண்டான ஒரு விஷயம். இல்லை அப்புறம் இல்லை ஒரே ஒரு விஷயம், அடுத்த வீடியோவில் வந்து மேலே ஒரு மலை தெரியுது பாருங்க, அந்த பனிமூட்டமா தெரியுது, இங்க வெயில் அடிக்குது. அந்த மலைக்கு போகணும்னா 3 மணிக்கு முன்னால வந்து மேலே இருக்கணும், இல்லாட்டா வந்து பக்கத்தில் நிற்கி ஆள் கூட தெரியாது, அந்த மாதிரி ஃபாக் வந்து இறங்கிடும். பொன்முடி கொடைக்கானல் எல்லாமே தோத்து போவோம். ஸோ வரக்கூடிய வீடியோவில் கூட்டு போவியா நீ தான்? கண்டிப்பாக வச்சு நாங்கள் வந்து ஆல்ரெடி நான் அங்கே போன வீடியோஸை காட்டி கொடுத்து ஒரு மாதிரி மறந்துட்டான் பொன்முடி எப்படி இல்லைன்னு. ஸோ அந்த மாதிரி இடம், அதுவும் இல்லாமல் ஆக்சுவலி வந்து இந்த ஸ்பாட் நம்ம நிற்கிற இந்த ஸ்பாட் வந்து ஒரு 5 வருஷம் இல்லை ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி வந்து காக்கா கூட வர முடியாத ஒரு ஸ்பாட்டாக தான் இருந்தது. ஒரே ஒரு ஃபோட்டோ வந்து மீம்ஸ்ல போட்டு விட்டோம். ஸோ அது வந்து பயங்கர ட்ரெண்டிங்காக இப்போ வந்து எல்லாருமே வர மாதிரி கிட்டத்தட்ட டெய்லி வந்து மக்கள் வந்துட்டு இருக்காங்க. வர்றது பிரச்சனை இல்லை, வரும்போது தயவுசெய்து இந்த சாகசங்கள் எல்லாம் கொஞ்சம் கம்மி பண்ணிட்டு பைக் வந்து கரெக்டான கண்டிஷன்ல இருக்கான்னு பார்த்துக்கோங்க, டயர்லாம் ரொம்ப கேர்ஃபுல்லா வாங்க. ஓகே, ஸோ இதான் ஸ்பாட்டு, அப்படியே சுற்றி காட்டுவாங்க, மரங்கள் எல்லாம் இருக்குது. இதுதான் லொக்கேஷன், இதுதான். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னும் நிறைய வீடியோஸ்ல வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணி காமிக்கிறோம். ஸோ ரீனண்ணா ஏதாவது மக்களுக்கு சொல்ல விரும்புறீங்களா? ஒன்றும் இல்லை, கராத்தே மாஸ்டர் சந்தோஷமா போங்க, பாதுகாப்பா இருங்க. ஸோ வந்து இதே மாதிரி நிறைய வீடியோஸ் வந்து போட்டிருக்கோம், பார்க்காதவங்க அதை பாருங்க. கச்சுவான்லாம் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம், நிறைய பிளேசஸ் இனியும் எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். நாளைக்கு கூட ஒரு ஸ்பாட்டுக்கு போகிறோம், சர்ப்ரைஸாக நாங்கள் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவாக வரும். ஓகே, எல்லார்ட்டையும் ஒரு பாய் சொல்லிடுவோம். அப்புறம் வாங்க.